ஆஃபீஸ் எல்லாம் வேர் பண்ணக்கூடியவங்களுக்கு இல்லை காலேஜ்க்கெல்லாம் சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு கலெக்ஷன்ஸ். இது ஒயிட்டில் கொஞ்சம் ஒரு ரெட் கலரில் எம்ப்ராய்டரி டிசைன்ஸ் வந்திருக்கு. ஒரு கிளாஸியான ஒரு குர்த்தி. இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 299 ருபீஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது பிளாக்கில் வரக்கூடியது. கோல்டு லைனாக டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஒரு லைன் டாப்பு. 299 ருபீஸ் ப்ரைஸ் இருந்துச்சு. எல்லாமே அழகாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் காமிச்சிட்ருக்கிற இந்த கவுன்ஸ் எல்லாமே வந்து இந்த கலெக்ஷன்ஸோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 1199 ருபீஸில் வரக்கூடிய சூப்பரான கலெக்ஷன்ஸு. ப்ரைஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இங்கே வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் தான் அவங்க கொடுத்துருக்கிறது. லேடிஸ் வேர் மட்டும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு ஃப்ளோர்ஸ்லேயும் வந்துட்டு ஒவ்வொரு கலெக்ஷன்ஸ் இருக்கும். இது நான் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் காமிக்கிறேன். இங்கே வந்து கிட்ஸ் வேரும் அண்ட் உமன்ஸ் வேர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. லேடிஸ் வேரு எல்லாமே. இந்த ஒயிட் கவுன் வந்து ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஸ்டன்னிங்கான கலெக்ஷன்.